தமிழை நேசிக்கும் அனைத்து தமிழ் உள்ளவங்களுக்கும் எங்களை தமிழ் டெக் சர்வீசஸ் சேனல் சார்பாக இனிய வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா ரயில்வே துறையின் மிகப்பெரிய ஒரு நிறுவனமான ரயில் இந்தியா டெக்னிக்கல் அண்ட் எக்கனாமிக் சர்வீஸ் அப்படின்னு சொல்லப்படுற RITES அப்படின்னு சொல்கிற ஒரு நிறுவனத்தில் ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை எந்த மாதிரியான ஜாப்பு, அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, இதற்கான குவாலிஃபிகேஷன் என்ன, சேலரி ஸ்ட்ரக்சர் எப்படி அப்படிங்கிற முழு விவரங்கள் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ண மூலமே பாருங்க. அதற்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுங்க. அப்பதான் நாங்க அப்லோட் பண்ற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த ரயில் இந்தியா இன் டெக்னிக்கல் அண்ட் எக்கனாமிக் சர்வீசஸ் அப்படிங்கிற இந்த நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசாங்கத்தோட ரயில்வே துறையோட டைரக்ட் கண்ட்ரோல் வருது. இவங்க பாத்தீங்க அப்படின்னா ரயில்வே துறையோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது அவங்க ரயில் பெட்டிகள் தயாரிக்கிறது, தண்டவாளங்கள் மெயின்டெனன்ஸ் பண்றது, இந்த மாதிரி ஜாப் வந்து இவங்க மெயின்டைன் பண்றாங்க. இதுல இருந்தா இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் மற்றும் இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் லிங்க் ரெண்டையும் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். அதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. சரிங்களா? வாங்க இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். ரெக்ரூட்மெண்ட் ஆஃப் இன்ஜினியரிங் அண்ட் ப்ரொஃபஷனல் ஆன் கான்ட்ராக்ட் பேஸ் தோத் வால்கின் இன் இன்டர்வியூ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. RITES இந்த லிமிடெட் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்டர்பிரைசஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜென்ட் பேஸில் இந்த தேர்வு வந்து வைக்காமல் இது வந்து டைரக்ட் இன்டர்வியூ மூலமாக இந்த போஸ்ட்டுக்கு வந்து வேகன்சி எடுக்காங்க. இது எந்தெந்த வேகன்சி, எவ்வளோ வேகன்சி, என்ன ஜாப் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் போஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பர்வைசர் கம் கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜர்னு சொல்லியிருக்காங்க. இதில் பொதுப்பிரிவில் 4 வேகன்சி, ஓபிசியில் 1, மொத்தம் 5 வேகன்சி இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிராஃப்ட்மேன் சொல்லியிருக்காங்க. இது வந்து பொதுப்பிரிவில் 7 வேகன்சி, எக்கனாமிக் செக்ஷன் 1, ஓபிசியில் 3 வேகன்சி, SCAல 1 வேகன்சி, STல 1, மொத்தம் 13 வேகன்சி இதில் இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா குவாலிட்டி அசூரன்ஸ் அண்ட் கண்ட்ரோல் இன்ஜினியர் அப்படிங்கிற ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. பொதுப்பிரிவில் ஒரே ஒரு வேகன்சி, ஓபிசியில் 1 வேகன்சி, மொத்தம் 2 வேகன்சி தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டு குவாலிட்டி கண்ட்ரோல் இன்ஜினியர் அப்படிங்கிற ஒரு போஸ்ட் இருக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுப்பிரிவில் 24 போஸ்டிங், எக்கனாமிக் செக்ஷனில் 9 போஸ்டிங், ஓபிசியில் 19 போஸ்டிங், SCல 14 போஸ்டிங், STல 5 போஸ்டிங், மொத்தம் 71 போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இப்போ அர்ஜென்ட் பேஸில் வந்து இந்த கான்ட்ராக்ட்ங்கிற முறையில் வந்து இப்போ வந்து இந்த ரயில்வே துறையில் வந்து டைரெக்டாக எடுக்கிறாங்க. இதுக்கு வந்து எந்த விதமான தேர்வும் கிடையாது, தேர்வு கட்டணமும் கிடையாது. சரிங்களா? இது வந்து ஃபுல்லி பேஸ்ட் ஆன் கான்ட்ராக்ட் பேஸ்ட் எக்ஸாமினேஷன். அதாவது இது வந்து பொதுவாக உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ வைப்பாங்க. அதில் நீங்கள் செலக்ட் பண்ணுறதும் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்தும் உங்களுக்கு இது மாறுபடும், இது தேர்வு செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. இதோட ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 55 வயது உங்களுக்கு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமே 55 வயசு தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கட் ஆஃப் கால்குலேஷன் வந்து இப்போ 1/10/2023 இந்த வருஷத்துக்குள்ள நீங்க இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பார்த்தலாம். சூப்பர்வைசர் கம் கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் பேச்சுலர் டிகிரி இன் சிவில் இன்ஜினியர் வந்து நீங்க முடிச்சிருக்கணும். மேலும் 3 வருடங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வாட்டர் சப்ளை, வாட்டர் வேஸ்ட் வாட்டர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ல வந்து நீங்க ஒர்க் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிராஃப்ட்மேன் சிவில்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து மெட்ரிகுலேஷன் +2, IT ட்ரேட்மேன், அப்ரெண்டிஸ் சர்டிஃபிகேட், சிவில் இன்ஜினியர், அசிஸ்டன்ட் டிராஃப்ட்மேன், CAD ஆப்ரேட்டர் இன் ஆட்டோ கார்டு அப்படிங்கிற முறையில் கொடுத்துருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி அசூரன்ஸ் கண்ட்ரோல் இன்ஜினியரிங் கொடுத்துருக்காங்க. பாருங்க, ஃபுல் டைம் பேச்சுலர் டிகிரி சிவில் இன்ஜினியர் ஆர் ஈக்குவலன்ட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 3 வருடங்களில் வந்து வாட்டர் சப்ளை ப்ராஜெக்ட் டிசிப்ளின் ஸ்பெசிஃபிக் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு சொல்லியிருக்காங்க. அது போக வாட்டர் டெஸ்டிங், ஓவர் கிரவுண்ட் டேங்கிங், அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க்ஸ் ஆர் சிமிலர் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த எக்ஸாமினேஷன் நீங்கள் வந்து செலக்ட் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டு குவாலிட்டி கண்ட்ரோல் இன்ஜினியரிங் சிவில். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் டைம் பேச்சுலர்ஸ் டிகிரி இன் சிவில் இன்ஜினியர் ஆர் ஈக்குவலன்ட் டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியர் ஆர் ஈக்குவலன்ட். ஒருவேளை நீங்கள் டிகிரியில் சிவில் இன்ஜினியர் முடிச்சிருக்கலாம், அல்லது டிப்ளமோவில் இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான குவாலிஃபிகேஷன் வந்து டிகிரியாக இருந்தீங்கன்னா 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், வாட்டர் சப்ளை, வேஸ்ட் வாட்டர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட், டிசிப்ளின் ஸ்பெசிஃபிக் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓவர்கன் டேங்க், அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க்ஸ் ஆர் சிமிலர் நேச்சர் ஆஃப் ஒர்க் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா டிப்ளமோ கேட்டகரியில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா 5 வருடங்கள் உங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் டிகிரியில் வந்து சிவில் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் போதும். அதே மாதிரி டிப்ளமோ முடிச்சிருந்தீங்கன்னா 5 வருடங்கள் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தேவைப்படும் அப்படிங்கிறது வந்து இவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இத்தனை விதமான ஜாப், இந்த
போஸ்டிங் வந்து போட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் படி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த டிகிரி, அதாவது டிப்ளமோவாக இருக்கட்டும் இல்லை டிகிரியாக இருக்கட்டும், எதுனாலும் பார்த்தீங்கன்னா யூஜிசி, அதாவது யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனோட ஆக்ட் 1956 படி உள்ள எந்த கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகங்கள் மூலமாக வந்து நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து எலிஜிபிள் ஆகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஏஐசிடி அந்த சர்டிஃபிகேட் இருந்தாலும் உங்களுக்கு அக்செப்ட் ஆகும் சொல்லியிருக்காங்க. ரிலாக்ஸேஷன் ஆஃப் கன்செஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. உங்களோட வயது தளர்வுகள்ங்கிற முறையில் இதை கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் ரிலாக்ஸேஷன், எஸ்சி எஸ்டி, ஓபிசி, பிடபிள்யூடி, எக்ஸர்வீஸ்மேன், ஜம்மு காஷ்மீர் டொமஸ்டிக் பீப்புள்ஸ், இவங்க எல்லாருக்குமே இந்த இதில் வயது தளர்வுகள் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் பிஹெச்டி, அதாவது உங்களுக்கு வந்து பிசிக்கலி ஹேண்டிகேப் அவங்க பீப்புளாக இருந்தாங்கன்னா என்ன கேட்டகரியில் நீங்கள் வரீங்கிறதுக்கு கோட் வேர்டு அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. பிசிக்கல் ரெக்ரூட்மெண்ட், உங்களுக்கு வந்து மாற்றுத்திறனாளிகளாக இருந்தீங்கன்னா இந்த மெத்தடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸ் ரொம்ப முக்கியமான ஸ்டெப் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்குன்னா அதுக்கு வந்து 10% நீங்கள் கணக்கு எடுத்துக்குவாங்க. அது போக இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா 90%. ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா 100% வந்து உங்களுக்கு வந்து இது வந்து கால்குலேட் பண்ணிக்கிடுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் தான் உங்களை வந்து செலெக்ஷன் வந்து ப்ராசஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 60% ஆஃப் மார்க் வந்து பொது பிரிவிலையும் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசி என்எல்சி இந்த கேட்டகரியில் உள்ளவங்க வந்து 50% வந்து மார்க் எடுத்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் வந்து 100% மார்க்கு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஹிந்தி ஆர் இங்கிலீஷில் தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இந்த இன்டர்வியூவில் இருக்குங்கிறது சொல்லியிருக்காங்க. ஹிந்தி ஆர் இங்கிலீஷில் மட்டுமே உங்களுக்கு வந்து இந்த இன்டர்வியூ இருக்கும். இது பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து இதில் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நேச்சர் அண்ட் பீரியட் ஆஃப் என்கேஜ்மெண்ட், அந்த உங்களுக்கு இது வந்து என்ன மாதிரியான ஜாப், எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம் இதுக்கு இருக்கும் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெம்யூனரேஷன், அதாவது உங்களுக்கு வந்து இதுக்கான சேலரி ஸ்ட்ரக்சர் எவ்வளோங்கிற கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து போஸ்ட் பீரியட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர்வைசர் கம் கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 24,040 அப்படிங்கிற ருபீஸ் பேஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க மந்த்லி. இயர்லி வந்து 5,25,033 ருபீஸ் சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிராஃப்ட் மேன், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 14,317 ரூபா மந்த்லி கொடுப்பாங்க. இயர்லி வந்து பார்த்தீங்கன்னா 3,12,683 ரூபா கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டு குவாலிட்டி கண்ட்ரோலர், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிகிரியில் நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா 23,340 ரூபா மாசமும், டிப்ளமோவில் வந்து பார்த்தீங்கன்னா 17,853 ரூபா மாசம் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இயர்லி டிகிரியில் வந்து முடிச்சவங்களுக்கு 5,09,741 ரூபாவும், டிப்ளமோ முடிச்சவங்களுக்கு 3,89,906 ரூபாவும் உங்களுக்கு வந்து சேலரியா இதில் கொடுப்போம்ங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது வந்து சேலரி ஸ்ட்ரக்சரோட மெயின் கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. மேலும் 30,000 1,20,000 வரைக்கும் உங்களுக்கு வந்து சேலரி பேஸ்டிங் இருக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஎஃப் கிராஜுவேட் இந்த மாதிரிலாம் பிடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீவ் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டர்னிட்டி லீவ், பெட்டர்னிட்டி லீவ், மெடிக்கல் அலவுன்ஸ், இல்லை ஆக்சிடென்ட் பாலிசி, டெத் இன்சூரன்ஸ், லீவ் என்கரேஜ்மெண்ட் எல்லாமே இதுக்கு வந்து அப்ரூவலாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது பிறகு பார்த்தீங்கன்னா எப்படி அப்ளை பண்ணுறங்கிற டீட்டெயிலாக அவங்க கொடுத்துருக்காங்க. நீங்கள் இவங்க கொடுத்துருக்க இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு ஃபில் பண்ணலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது அப்ளை பண்ணும்போது என்னதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. உங்களுக்கு வந்து இதுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு 2 ரீசன்ட் பாஸ்போர்ட் ஃபோட்டோகிராஃபர் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் வைக்க வேண்டியிருக்கும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் ஸ்கூல் சர்டிஃபிகேட் வந்து வைக்கணும், டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃப் வைக்கணும், சர்டிஃபிகேட் ஆஃப் அகாடமிக் ப்ரொஃபஷனல் அந்த 10th 12th டிப்ளமோ கிராஜுவேட் அண்ட் போஸ்ட் கிராஜுவேட் எல்லா சர்டிஃபிகேட் வைக்கணும். எக்கனாமிக் ரெகுலேஷன், எஸ்சி எஸ்டி ஓபிசி என்ன கேட்டகரி நீங்கள் இருக்கணும் அந்த சர்டிஃபிகேட் வைக்கணும், பேன் கார்டு வைக்கணும், ஆதார் கார்டு, அட்ரஸ் ப்ரூஃப், ஓட்டர் ஐடி, டிரைவிங் லைசன்ஸ் எல்லாம் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது போக வேற சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் வைக்கலாம், உங்களோட ரெஸ்யூம் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது போக வந்து நீங்க பிடபிள்யூடி கேண்டிடேட்டா இருந்தீங்க அப்படின்னா அது வந்து அப்ளை பண்ணும்போது அந்த சர்டிஃபிகேட் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பிற பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வைக்கணும். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்க ஆன்லைன்ல தான் அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். ஆன்லைன்ல அப்ளை பண்ணி இது வந்து நீங்க வந்து டைரக்டா உங்களோட இதை வந்து நீங்க வந்து அனுப்புற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அதாவது பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ போகும்போது இந்த டாக்குமெண்ட்லாம் கொண்டு போகணும், வேற ஒன்றும் இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேன்யூ டைம் கொடுத்துருக்காங்க பாருங்க. உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து டைரக்டா கண்டக்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ராஜஸ்தான்ல தான் இன்டர்வியூ நடக்குது, ஜெய்ப்பூர்ல. அதுக்கான அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. 13/10/2023 இருந்து 20/10/2023 கம்பஸ்ட் சர்வ் பேஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா 15 நாளுக்குள்ள உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் ரிசீவ் பண்ணு சொல்லியிருக்காங்க. 15/10/2023 அன்னைக்கு வந்து இன்டர்வியூ கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்ட்ரக்சர் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து ஓவராலாக உங்களுக்கு இதுக்கான எல்லா டீட்டெயிலும் இதிலேயே இருக்குது. டிஏடிஏ வந்து இவங்க ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க, நீங்கள் போயிட்டு வர ட்ராவலில் நீங்கள் தான் பார்த்துக்கணும். அடுத்து இம்பார்ட்டன்ட் டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் இம்பார்ட்டன்ட் டேட் வந்து 5/10/2023 வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. இது இந்த ஆன்லைன் அப்ளிகேஷனோட லிங்க்கும் இந்த பிடிஎஃப் லிங்க்கும் நாங்கள் இந்த நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப் லிங்க் நாங்கள் ரெண்டையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் ஆஃப் ஆன்லைன் சப்மிஷன் 17/10/2023 நீங்க ஆன்லைன் சப்மிட் பண்ணிடணும். இன்டர்வியூ வந்து பாத்தீங்கன்னா 13/10/2023 இருந்து ஸ்டார்ட் ஆகுது. 20/10/2023 வரைக்கும் நோ இன்டர்வியூ ஆன் 15/10/2023 இன்டர்வியூ கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து நீங்க ஆன்லைன் அப்ளை பண்ணோம்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். அது மூலமா பாத்தீங்கன்னா நீங்க வந்து இந்த டேட்டுக்கு எக்ஸாமினேஷன் என்னைக்கு நடக்குதோ அந்த தேர்வு, அதாவது இன்டர்வியூ தான் தேர்வுன்னு சொல்றாங்க, வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு நீங்க டைரக்டா அங்கே போய் கலந்து கொள்ற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து ஒரு நல்ல விதமான ஜாப். இந்திய ரயில்வே துறையின் கீழே செயல்படுற இந்த RITES இந்த லிமிட்டடோட இவங்க வந்து என்ன மாதிரியான ஒர்க்லாம் பண்ணுறாங்கிற நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன். ட்ரெயினோட இன்ஜின்ஸ் அண்ட் ட்ரெயினோட பார்ட்ஸ், அது போக வந்து பார்த்தீங்கன்னா தண்டவாளங்கள், வேற மெட்ரோ ட்ரெயின், இந்த மாதிரி இதெல்லாம் இவங்க வந்து பண்ணுறாங்க. இதுக்கு வர பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ தொடர்ந்து இது வந்து ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷனோட லிங்க் இருக்குது. இதையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். இந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்கன்னா இதுதான் ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன போஸ்டிங் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த வேகன்சி நேம் வந்து சூஸ் பண்ணிட்டு இருக்கும். போஸ்ட் அப்ளைடு ஃபார்மில் வந்து உங்களுக்கு அதில் ஒரு கோட் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அது கரெக்டாக சூஸ் பண்ணணும். இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களோட நேம், அப்ளிகேட் நேம், ஃபாதர் நேம், உங்களோட டேட் ஆஃப் பர்த், அதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பர், மெயில் ஐடி, எல்லா டீட்டெயிலும் இதெல்லாம் தெளிவாக கொடுத்து நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபஸ்ட்டு பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் உங்கள் பக்கத்தில் அதில் இருக்குது பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் லாகின். இதில் உங்களுக்கு ஒரு லாகின் ஐடி பாஸ்வேர்டு வரும். அந்த லாகின் ஐடி பாஸ்வேர்டு வச்சு நீங்கள் வந்து இது புதுசாக இது அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து ஒரு நல்ல விதமான ஜாப். இது வந்து ஜாப் இல்லாமல் இருக்கிற நிறைய பேர் நம்ம நாட்டில் இருக்காங்க. அவங்களுக்காகவே இந்த ஜாப் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இதில் வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து இந்திய ரயில்வே துறையின் கீழே வர்றதுனால இதுல வந்து எந்த ஒரு மோசடிகளும் இருக்காது. நீங்க வந்து இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான தேர்வும் கிடையாது, தேர்வு கட்டணமும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க ஆன்லைன் அப்ளிகேஷன்ல அப்ளை பண்ணுங்க. எலிஜிபிள் இருந்தால் மட்டும் அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு வந்து உங்களுக்கு தகுதி இருந்துச்சு அப்படின்னா இந்த தேர்வு வந்து தேர்வாகி நீங்க வந்து இன்டர்வியூல செலக்ட் ஆகி நீங்க இந்த இதுக்கு வேலைக்கு போக வாய்ப்பு இருக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ சம்பந்தமான எந்த டவுட்ஸ்லாம் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது இந்த இது ரிலேட்டடாக படிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இது போன்ற அரசு சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்பு தகவல்கள், மேலும் இது போன்ற அனைத்து தகவலுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் போட்டுக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.